Hey guys, welcome back to Mr. AK Duker. நான் உங்க AK நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Mr. AK Duker சேனல். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பெட்டோட அன்பாக்சிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த வீடியோ எதுக்காக போடுறேன் அப்படின்னா இது என்ன இன்ச்சில் நான் வந்து வாங்கியிருக்கேன், அதே மாதிரி இதோட ப்ரைஸ் என்ன, அஃபோர்டபுளான ப்ரைஸா, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வியூவர்ஸ் யாரும் புதுசாக நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பெல் ஐக்கான் இதெல்லாம் இது ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க ஆல் அப்படின்ற பட்டனுமே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நான் போகிற வீடியோஸை உங்களால் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டில் வந்து வாங்கியிருந்தேன். சரி கட்டில் மட்டும் வாங்கினா போதுமா, அதுக்கு பெட்டும் வாங்கணும்ல. ஸோ அது பெட்டை வாங்குறதுக்குள்ளே போதும் ஆயிடுச்சு. ஏன்னா கட்டில் வாங்குறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் இஎம்ஐயில் தான் வந்து போட்டிருந்தேன். சரி ஒரு பெட்டும் வாங்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக நிறைய வீடியோஸ்லாம் பார்த்தேன். அதில் பார்க்கும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பிராண்டாக இருந்தது. அதே மாதிரி தமிழில் இந்த பிராண்ட் யாரும் வந்து பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ யாருமே எதுவும் போடலை. சரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிவ்யூ மாதிரியும் போட்டாலும் உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன ப்ரைஸு, என்ன மாதிரியான ஆஃபர்ஸ்லாம் இந்த பெட்டில் இருக்குது, என்ன மாதிரி கம்ஃபர்ட் இருக்குது அப்படின்றது வந்து இதில் போட்டால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த அன்பாக்சிங் வீடியோ ப்ளஸ் ஒரு சின்ன ரிவ்யூ மாதிரி தான். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் வந்து எனக்கு அமேசானில் வந்து நீட்டாக வந்து பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஆமாங்க, இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா அமேசானில் தான் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். இந்த பெட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த டேட்டில் வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஷெட்யூல் வந்து பண்ணிக்கலாம். எனக்கு வந்து சனிக்கிழமை வேணும் அப்படின்ற மாதிரி நான் போட்டிருந்தேன். ஸோ எனக்கு அது கரெக்டாக வந்துருச்சு. காலையிலே வந்து டெலிவரி பண்ணி கொடுத்துட்டாங்க. பேக்கிங்குமே வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக இருந்தது. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸிலேருந்து கட் பண்ணி உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டேன். உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு இந்த கவரெல்லாம் ஒன்று ஒன்றா லைனாக பிச்சுட்டு இருந்தேன். ஸோ இதுக்கு வந்து கட்டிங் டூலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெஸ்டரை தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த பெட் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் மட்டும்தான் இருக்குது. வேறு கலரில் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பிகாஸ் ஒயிட் கலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்காகும், கொஞ்சம் என்ன நிறையவே அழுக்காகும். ஸோ வேறு கலரில் இருந்தது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் இதில் என்ன விஷயம் அப்படின்னா நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேலே இருக்க அந்த ஒயிட் கலர் இருக்குது பார்த்திங்களா கவர், அதாவது இந்த பாலித்தீன் கவர் இல்லை பெட்டோட கவர் இருக்குல்ல, அது வந்து நம்மளால் அன்சிப் பண்ணி அதை வந்து க்ளீனுமே பண்ணிக்க முடியும், வாஷ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான டைப் தான் இந்த பெட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அமேசான்லேயே இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேயுமே இந்த பிராண்ட் இருக்குது. அதே மாதிரி இதுக்குன்னு தனி வெப்சைட்டுமே இருக்குது. பிராண்டோட நேம், மேட்ரஸோட நேம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா லிவ் ஃபியோர் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராண்டு தான். அதுக்கப்புறம் காட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 13,860 அந்த ரேஞ்சுக்கிட்ட வந்து வந்துருச்சு. 6.4க்கு 5ன்ற சைஸில் தான் நான் வாங்கியிருக்கேன். 6.4 அடி லென்த்து, 5 அடி அகலம் அந்த சைஸில் தான் வாங்கியிருக்கேன். காட் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து வீடியோவில் கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லுங்கள். ஸோ பெட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக அந்த கவர்லாம் பிரிக்கிறதுக்குள்ள கொஞ்சம் போதும்னு ஆகிடுச்சு. பாக்ஸில் இருக்கும்போது கொஞ்சம் வெயிட்டாக இருக்க மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மல் வெயிட்டில் தான் இருந்தது. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா பிரித்து போட்டாச்சு. ஸோ கம்ப்ரஸ் பண்ணி வச்சதுனால வந்து பார்த்திங்கன்னா பெட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து அமுங்கி போய் அப்படி இருந்தது. ஸோ இது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதோட நார்மல் சைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். நான் வாங்கியிருக்க பெட்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 6க்கு 5 தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் குச்சிலாம் பார்த்தேன், போட்டு பார்த்துட்டு கொஞ்சம் ஜாலியாக. ஸோ பெட்டோட அன்பாக்சிங் தான் இது வரையும் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. ஃபுல் பண்ணி வாங்கிட்டேன். சொன்ன டைமில் கரெக்டாக வந்து டெலிவரி வந்து பண்ணிட்டாங்க. இப்போ நான் வாங்கியிருக்க பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா லிவ் ஃபியோர் அப்படின்ற ஒரு பிராண்டை தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேட்ரஸ் வந்து நான் வாங்கியிருக்கேன். காட் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆஃப்லைனில் தான் வாங்கினேன். ஜான்வரியில் தான் இப்போ தான் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வாங்கினேன். ஏன்னா வந்து எனக்கு ஆஃப்லைனில் வந்து ப்ரைஸ் வந்து ஓவராக இருந்த மாதிரி இருந்தது. அப்படின்னா வேக் ஃபிட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் டெக்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஸ்லீப்பி ஹெட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பி கேட்டு, இந்த மாதிரியான ஃப்ளோ மேட்ரஸு, இந்த மாதிரியான மேட்ரஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரிவ்யூ பண்ணுறாங்க. ப்ளஸ் அதுவும் தான் இப்போ நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. ஏன்னா வந்து அதுதான் நிறைய பேர் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் மக்களும் அதை பார்த்துட்டு வந்து வாங்குறாங்க. பட் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அஃபோர்டபுளான ப்ரைஸில் நல்ல ஒரு குவாலிட்டியில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நான் இன்னும் நிறைய யூஸ் பண்ணல, பட் வந்து ரிவ்யூ பார்த்துட்டு நான் சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ நான் கொஞ்ச நேரம் ஒரு ½ ஹவரும் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டில் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதை வச்சு எனக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குது. இனிஷியல் இம்ப்ரெஷன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 6,100 தான் இதோட ப்ரைஸ் வந்து நான் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 4 மேட்ரஸ். ஸோ இதோட சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6க்கு 5, ஓகேங்களா, 6 அடி லென்த்து, 5 அடி அகலம். இதோட திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 இன்ச் திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வாங்கியிருக்கேன். இதுவே நீங்கள் வந்து 6.4க்கு 5 இன்ச்சு திக்னஸில் வாங்கணும் அப்படின்னா 6,400 ப்ரைஸில் இருந்து பார்த்தீங்கன்னா வருது. என்னோட கட்டில் சைஸ் வந்து ஆக்சுவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா 6.4க்கு 5 தான். ஆனால் நான் வாங்கின பெட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 5. ஏன்டா இதை வாங்கினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா எனக்கு அந்த சைஸ் போடும் போதே எனக்கு அதை வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியல, ஏன்னு தெரியல. ஆன்லைனில் என்னோட அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வராத மாதிரி வந்து அதில் வந்து காட்டியிருந்தாங்க. பட் இந்த சைஸ் போட்டால் எனக்கு ஓகே ஆகிடுச்சு. சரி 8 சென்டிமீட்டர் தானே கம்மி அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்கினேன். ஆனால் அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கேப்லாம் இல்லை, சின்ன இவ்வளோ தான் இருக்குது கேப்பு, ஓகேங்களா. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே தான் இருக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி கரெக்டாக இருக்குது. நான் அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை வந்து 14,000 வருது. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐயில் தான் போட்டிருக்கேன்.
அது வந்து கிரெடிட் கார்டில் இஎம்ஐ போட்டேன். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா பெட் வந்து பார்த்தீங்கன்னா நோ காஸ்ட் இஎம்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கார்டு பேங்க் ஆஃப் பரோடா கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோ காஸ்ட் இஎம்ஐ வந்து 12 monthsக்கே வந்து வந்துச்சு. இன்ட்ரெஸ்ட் வேறு கிடையாதுல்ல. ஸோ வந்து ஈஸியாக இருந்தது. நான் 12 months தான் போட்டிருந்தேன். 500 வந்து பே பண்ணுற மாதிரி வந்து போட்டிருக்கேன். பட்ஜெட் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுனால 500 பே பண்ணுற மாதிரி போட்டிருந்தேன். ஏன்னா வந்து 12 month வந்து நம்மளுக்கு இஎம்ஐ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ பெட்டோட ப்ரைஸ் மட்டும் தான் வந்து பே பண்ண போகிறோம். ஸோ அப்போ அப்படின்னும் போது நம்மளுக்கு ஒர்த்து தானே. இதுவே இந்த பெட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டைமில் சில டைமில் பார்க்கும்போது 7200 ப்ரைஸ் வந்து காமிக்கிறாங்க. சில நாள் பார்க்கும்போது 6100 அந்த ப்ரைஸில் வந்து காமிக்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த பெட்டு சப்போஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த ப்ரைஸ் சேஞ்ச் வந்து பாருங்கள். எனக்குலாம் 6000 மாறிச்சு அப்படின்னா வாங்குங்க. ஏன்னா வந்து அது வந்து ஒரு ஒர்த்தபிளான ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். 7000 வந்து பார்த்தீங்கன்னா அதுவுமே ஓகே தான். மற்ற பிராண்டெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த 72x60 5 inch திக்னஸ் பெட் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோம் மேட்ரஸே எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 8500 இல்லைனா 9000 அபோவில் தான் இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 8 to 10 தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 6 to 7 அந்த ரேஞ்சில் தான் வந்து மாறிட்டே இருக்குது இதோட ப்ரைஸு. ஆனால் நான் வாங்கும்போது 6100 rupees தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. அதனால தான் நான் டக்குன்னு வந்து ஆர்டர் போட்டு வாங்கிட்டேன். மறுநாள் பார்த்தா 7200 போட்டிருந்தாங்க. அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மேட்ரஸை பொறுத்த வரைக்கும் 4 inch திக்னஸ், 5 inch திக்னஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 6 inch திக்னஸில் வந்து இருக்குது. இந்த பிராண்டோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா லிவ் யோர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுதான் இதோட பிராண்டு. பார்த்தீங்கன்னா பெட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து ரிமூவ் பண்ணிக்க முடியும். இது வந்து ஜிப் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களால் வந்து அதை வாஷ்மே வந்து பண்ணிக்க முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு டைப் தான். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான ஃபோம்லாம் இருக்குது அப்படின்றதுமே நம்மளால் வந்து பார்க்க முடியும். அதே மாதிரி இதில் வந்து அந்த ஃபில்டர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இந்த குவாலிட்டியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து நான் வந்து யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். நல்லா யூஸ் பண்ணிட்டு சொல்கிறேன். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோட அந்த மேலே இருக்க அந்த மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கவர், அந்த பெட்டோட கவர், அது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சாஃப்டான ஒரு ஃபீல் கொடுக்குது. அதை தொட்டு பார்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ அதே மாதிரி நீங்கள் நைட்டு தூங்கினா இது எப்படி இருக்குது அப்படின்றது தெரியும். ஆனால் இப்போதைக்கு உட்காரும் போதெல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா வந்து பவுன்ஸியாலாம் இருக்குது. அதே மாதிரி முக்கியமாக இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த பெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 yearsக்கான வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்ஸ் எதனா ஆகுது, அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடுது, அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அமுங்கிடுது, அந்த மாதிரியான பெட்டுக்குன்னு சில ப்ராப்ளம்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ப்ராப்ளம் எது இருந்தாலும் 7 years உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரண்டி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி எதனா ஆச்சுன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பண்ணி கொடுப்பாங்க. அந்த வாரண்டிக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து அமேசான்லேயே வாங்குங்க. ஏன்னா அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6000 வருது. இதுவே நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் போகிறீங்க அப்படின்னா 7000 அதே ப்ரைஸில் தான் வந்து இருக்குது. இதோட டைரக்ட் வெப்சைட்டில் போனாலுமே உங்களுக்கு வந்து இந்த 6000 ப்ரைஸுன்றது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க மாட்டுது. ஸோ நீங்கள் அமேசானில் வாங்குறது வந்து ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்து அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ பேசிக் ஸ்டே சேஃப், எல்லாருக்கும் பாய். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். ஸோ வீடியோ போட ரொம்ப நாள் ஆச்சு, சரி இந்த வீடியோ வச்சு சும்மா போடலாமே அப்படின்னு சொல்லி தான் போடுறேன். அதுவுமே ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவை தான் நினைக்கிறேன். ஸோ எப்படி இருக்குன்ட்டு கீழே வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஸோ எல்லாருக்கும் டாட்டா.